ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் குட் மார்னிங். இன்னைக்கு வந்து பாமி எப்படி வாக்கிங் போகிறது நம்ம எல்லாரும் பார்ப்போம் வாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாமிக்கு வாக்கிங் போக மனசே இல்லாம படுத்து. ஓடியா வாடி வாக்கிங் போவோம். வா ஓடியா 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 வா வாக்கிங் போவோம். அப்பா இறங்கி வர மனசு இல்லையா? வா வா அம்மா வருவா, வா இறங்கு. நில்லு நில்லுங்க, அம்மா வரட்டும். பாமி செயின் எடுங்க சீக்கிரம், எடுங்க பாமி செயினை. பாமி குச்சி, பாமி ரெடியாக இருக்குது எங்கள் பாமி வாக்கிங் போகிறதுக்கு. எடுங்க கம்பு எடுங்க, குச்சி எடுங்க, பாமியோட குச்சியை. இது பாரு, அது பயந்தாங்க மேலேயே உட்காந்து தொலைக்கும், அது ஓடி போயிடுது. பாமி வீராங்கண்ணா, செயினை அவுத்து விடு, பாமியோட வீரத்தை பார்ப்போம். ஏய் அது போயிருச்சு, போங்க ரெண்டு பேரும். ஏய் வாங்க வா, அந்த பக்கம் போகணும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நாங்கள் வாக்கிங் வந்த இடத்துல கோணி குதிரை தெரியுதா உங்களுக்கு? 2 குதிரை பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு குதிரை. அம்மாவோட வாக்கிங் நல்லா இருந்துச்சு. பாமி குட்டி இந்தா வா, இங்கே வா, அப்பாட்ட வா. அம்மா கூட்டி சூப்பராக கூட்டிகிட்டு போகலாம் வாக்கிங்கு. ஜாலியாக போகிறீங்களா அம்மாவும் பொண்ணும் வாக்கிங்க்கு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாமியோட வாக்கிங் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பெட்டில் நீங்கள் எப்படி வாக்கிங் கூட்டிகிட்டு போகணுங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் மிஸ் பாமி சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒரு ஃபன்னியான வீடியோவில் நாங்கள் பாமியோட சேர்ந்து வருவோம். பாய் பாமி பாய் சொல்லிடு. பாமி பாய் சொல்லிடு. பாய் பாமி பாய் சொல்லிடு. பாமி குட்டி பாய் பாய் பாய்.